ஹலோ எவ்ரிவன், வெல்கம் டு மை சேனல் யோகிக் ஃபீல்ஸ் பை அனந்த். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா கபாலபதி ப்ரீத்திங் அண்ட் முத்ராஸ். ஸோ இது நம்மளோட ஹேர் க்ரோத்தை இம்ப்ரூவைஸ் பண்ணுறதுக்கு, ஹேர் ஃபாலை ஸ்டாப் பண்ணுறதுக்காக பண்ணுற எக்ஸசைசஸ். இதை நம்ம டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணும்போது நமக்கு நிறையா பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். நான் இவ்வளோ நாள் உங்களுக்கு பிக்சர் போட்டு ஒவ்வொரு முத்ராஸ், ஆசனாஸ், அதை தவிர உங்களுக்கு ப்ரீத்திங் எக்ஸசைஸ் எல்லாமே சொல்லிகிட்டு இருந்தேன். நான் இனிமேல் வரப்போகிற வீடியோஸ் எல்லாமே நான் டைரெக்டாக என்னோடய வீடியோ வச்சு உங்களுக்கு ஆசனா அண்ட் ப்ரீத்திங் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போது கபாலபதியோட பெனிஃபிட்ஸ் பார்க்கணுன்னா நிறையா இருக்குது. ஸோ அது ஸ்கல் கிளென்சிங் பிராணாயாமான்னு சொல்லுவாங்க. உங்கள் உடம்புல இருக்கிற எல்லாத்தையும் டாக்ஸின்ஸை ரிமூவ் பண்ணும். உங்கள் பிரெயின் அண்ட் மைண்டில் இருக்கிற எல்லா டாக்ஸின்ஸ் அண்ட் நெகட்டிவ் தாட்ஸை ரிமூவ் பண்ணக்கூடிய பெனிஃபிட் இந்த கபாலபதிக்கு இருக்குது. அதை தவிர உங்கள் கண்ணில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குன்னா கூட அது கம்ப்ளீட்டாக சரியாயிடும். உங்களுக்கு வீசிங் இல்லை ஆஸ்மா இருக்குன்னா இந்த கபாலபதி பிராணாயாமாவை நீங்கள் ஸ்டார்டிங் ஸ்லோவாக பண்ணிட்டு அதுக்கப்புறம் இதை கண்டினியூஸாக கவுண்ட் இன்க்ரீஸ் பண்ணி டெய்லி நீங்கள் ஒரு 3 minutes வரைக்கும் பண்ணலாம். நான் லாஸ்ட் டைம் மெடிடேட்டிவ் ப்ரீத்திங்கில் உங்களுக்கு என்ன சொன்னேன்னா, உங்களோட மூச்சை கவனிக்கணும். ஸோ நம்ம உடம்புல எப்பயுமே பேசிவாக நம்ம மூச்சு இழுத்து விடுறத நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட்டு பேசிவாக நடக்கிற மூச்சை கவனிக்கணும் நம்ம. அப்புறம் ஆக்டிவாக நம்மளே இன்ஹேல் பண்ணி எக்ஸேல் பண்ணி அந்த மூச்சை கவனிக்கணும். இந்த கபாலபதி பிராணாயாமாவில் பேசிவாக இன்ஹேல் பண்ணோம், ஆக்டிவாக எக்ஸேல் பண்ணோம். அதாவது இன்ஹலேஷன்ஸ் உங்களுக்கு தானாக நடக்கும், எக்ஸலேஷன்ஸ் மட்டும் நீங்கள் ஃபோர்ஸ்ஃபுல்லாக மேனுவலாக பண்ணணும். எடுத்த உடனேவே இந்த எக்ஸலேஷன்ஸை நீங்கள் ஃபோர்ஸ்ஃபுல்லாக பண்ண தேவையில்லை. ஸ்டார்டிங் ஒரு 2 or 3 months இதை பொறுமையாக பண்ணுங்கள். இன்ஹேல் பண்ணுங்கள், எக்ஸேல் நீங்கள் மேனுவலாக பண்ணுங்கள். ஸோ இதை ஸ்லோவாக பொறுமையாக பண்ண ஆரம்பித்து நீங்கள் ஸ்டார்டிங் ஒரு 5 countலேருந்து ஆரம்பித்து until 50 counts வரைக்கும் நீங்கள் போகலாம். இந்த கபாலபதி பிராணாயாமா நான் சொன்ன மாதிரி உங்களோட ஹேர் ஃபாலை ஸ்டாப் பண்ணும், உங்களோட ப்ரீமெச்சூர் கிரேயிங்கை ஸ்டாப் பண்ணும், உங்களுக்கு வீசிங் இல்லை ஆஸ்மா இருந்ததுன்னா அதை சரி பண்ணும். அடுத்து நம்ம நிறையா முத்ராஸ் பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம். இந்த பிக்சரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 முத்ரா இருக்குது. இந்த 5 முத்ராவுமே உங்களுக்கு உங்களோட ஹேர் ஃபாலை ஸ்டாப் பண்ண ஹெல்ப் பண்ணும். இந்த ஃபர்ஸ்ட் பிக்சர் பார்த்தீங்கன்னா ஞான் முத்ரா. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், நமக்கு ஹேர் ஃபால் ஏற்படுறதுக்கு காரணம் நிறையா இருக்குது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நம்ம உடம்புல இருக்கிற வைட்டமின்ஸ். ரெண்டாவது நம்ம ஒழுங்கான ஃபுட் எடுக்காததுனால கூட இருக்கலாம். அண்ட் முக்கியமான விஷயம் ஸ்ட்ரெஸ். இந்த ஞான் முத்ரா நீங்கள் பண்ணும்போது உங்களோட ஸ்ட்ரெஸ் கம்ப்ளீட்டாக குறையும். இந்த ஞான் முத்ரா பண்ணால் உங்களுக்கு ஹேர் க்ரோத்தும் இம்ப்ரூவ் ஆகும். அடுத்த முத்ரா பார்த்திங்கன்னா பிருத்வி முத்ரா. நம்ம பிருத்வி முத்ரா ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம். நம்மளோட உடம்புல இருக்கிற நிறையா வைட்டமின் டெஃபிஷியன்சி எல்லாத்தையுமே சரி பண்ணக்கூடியது தான் பிருத்வி முத்ரா. நான் சொன்னது என்னென்னா, ஆல்ரெடி ஹேர் ஃபாலுக்கு ரீசன் நிறையா இருக்குது. அது நம்மளோட ஃபுட் இன்டேக்னால் இருக்கலாம், ஸ்ட்ரெஸ்னால் இருக்கலாம், தண்ணினால் இருக்கலாம். ஸோ இப்போது நம்ம ஸ்ட்ரெஸ்னால் இருக்கிற இதை சரி பண்ணுறதுக்கு சின் முத்ரா பண்ணுறோம், இல்லை ஞான் முத்ரா பண்ணுறோம். நம்ம வைட்டமின்னால் இருக்கிற டெஃபிஷியன்சியை சரி பண்ணுறதுக்கு பிருத்வி முத்ரா பண்ணுறோம். இந்த பிருத்வி முத்ரா பண்ணும்போது நமக்கு நிறையா பெனிஃபிட் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு வாயு முத்ரா அண்ட் பிரசன்ன முத்ரா. பிரசன்ன முத்ராங்கிறது ஒன்றுமே இல்லை, உங்களோட போத் ஹேண்ட்ஸில் நெயில்ஸை நீங்கள் ரப் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா உங்களோட தலைக்கு பிளட்டு போயிட்டு அங்கே ஹேர் க்ரோத்தை இம்ப்ரூவைஸ் பண்ணி உங்கள் ஹேர் ஃபாலை ஸ்டாப் பண்ணும். ஸோ இந்த பிரசன்ன முத்ராவை நீங்கள் டெய்லி ஒரு 5 minutes மார்னிங் அண்ட் ஈவினிங் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா வாயு முத்ரா. வாயு முத்ரா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்ம உடம்புல இருக்கிற ஏர் கண்டென்ட்டை சமப்படுத்தி நம்மளோட வாத உடம்பை சரி பண்ணும். ஸோ கேஸ் ஜாஸ்தியாக இருந்ததுன்னா கூட நமக்கு சாப்பாடு உள்ளே இறங்காது. சாப்பாடு உள்ளே இறங்கலைன்னா நமக்கு தேவையான வைட்டமின்ஸ் உள்ளே போகாது அண்ட் மினரல்ஸ் உள்ளே போகாது. ஸோ இதை சமப்படுத்துறதுக்கு தான் வாயு முத்ரா. அடுத்து பார்த்திங்கன்னா பிராணமுத்ரா. பிராணமுத்ரா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி உங்கள் பாடியை என்டையராக கிளென்ஸ் பண்ணி உங்கள் ஹேர் ஃபாலை இம்ப்ரூவ் பண்ணும். கண்டிப்பாக இந்த 5 முத்ராவை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். தேங்க்யூ.